ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீ வேதாந்த தேசிகன், சுவாமி தேசிகன், சர்வ தந்திர சுதந்திரர், வேதாந்தாச்சாரியார் என்றெல்லாம் போற்ற பெறும் ஸ்ரீ சுவாமி தேசிகன் புரட்டாசி சிரவணத்தன்று சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்னால் திருவவதாரம் செய்தவர். இவரது அவதார உற்சவம் 10 நாட்கள் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயிலின் அருகில் அமைந்திருக்கின்ற தேரடி தெருவில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ அகோபில மடத்தில் நடைபெற உள்ளது. இன்று 13/9/2023 காலை 7 மணி அளவில் அவரது பெரிய மாடவீதி புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து 10 நாட்களுக்கு காலையிலும் மாலையிலும், காலை 7 மணி அளவிலும் மாலை 7 மணி அளவிலும் இந்த உற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளதால் அவசியம் அனைவரும் நேரடியாக சென்று சேவிக்க வேண்டும். ஸ்ரீ சுவாமி தேசிகன் திருவைந்தீபுரம் ஔஷதகிரியில் ஒரு அஸ்வத மரத்தடியில் அமர்ந்து கருட மந்திரத்தை ஜபிக்க கருட பகவானே நேரில் தோன்றி அவருக்கு ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசித்ததுடன் ஓர் ஹயக்ரீவர் விக்கிரகத்தையும் அளித்து மறைந்தார். அவரது உபாசனையில் இவர் பெற்ற அனுகிரகம் இன்றும் திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ ஹயக்ரீவர் சன்னதியை தரிசிப்பதில் நாம் பெற முடியும். ஸ்ரீ ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், நரசிம்மர் அனைவரின் அனுகிரகமும் ஒரு சேர கிடைக்கும் இந்த அகோபில மடத்தில் ஆச்சாரியன் அனுகிரகம் பெற்று அனைவரும் அவரது உற்சவத்தில் கலந்து கொண்டு இவரது சிறப்பான சில விஷயங்கள் நாம் குறிப்பிட வேண்டும். ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் ஸ்ரீரங்கத்தில் இவருக்கு அளித்த விருது சர்வ தந்திர சுதந்திரர். ரங்கநாத பெருமாளே இவருக்கு வேதாந்தாச்சாரியார் என்ற விருதை அளிக்க இவரே வெங்கடேச கவியாக இருந்த இவர் வேதாந்த தேசிகன் என்று கொண்டாடப்பட்டார். பல சிறப்புகள் வாய்ந்த இவரது அனுகிரகம் நமக்கு கல்வி செல்வத்தையும் திருமகளாகிய தாயாரின் அனுகிரகத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. எனவே அனைவரும் இந்த 10 நாட்கள் மட்டுமின்றி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கிருக்கும் பெருமாளை அவசியம் சேவிக்க வேண்டும். ஒரே இரவில் இந்த சுவாமிகள் பெருமாளின் பாதுகையின் பெருமைகளை பற்றி 1008 ஸ்லோகங்களாக எழுதப்பட்டது ஸ்ரீ பாதுகா சகஸ்ரம். இது மட்டுமல்லாமல் ஸ்ரீ சுதி என்று தாயாரின் பிரபாவத்தை தமிழில் அதற்கு விளக்க உரையோடு நாம் படிக்கும்போது தாயாரின் அனுகிரகம் நிச்சயமாக நமக்கு கிட்டும். எல்லையற்ற ஐஸ்வர்யங்களுடன் மங்கள வருவானவளே என்று அந்த தாயாரின் பாதத்தை பற்றி அவர் விவரிக்கும் ஸ்ரீ சுதி அனைவருக்கும் செல்வ வளத்தை பெருக்கும். நிச்சயம் அனைவரும் இவரது அனுகிரகம் பெற வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றோம். ஓம் நமோ வெங்கடேசாய.